வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம பார்க்குறது பனை பழம் தாங்க. நம்மளோட பனை மரம் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தின் மாநில மரம். பனை மரம் பார்த்திங்கன்னா அதோட பாகங்கள் அனைத்துமே பயன்படுகிறது. அதனால் இது என்னன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தா கற்பக தருன்னு சொல்கிறாங்க. அதாவது வான மரம்னு சொல்கிறாங்க. கற்பக தரு ஏன்னு பார்த்திங்கன்னா இதோட அனைத்து பாகங்களுமே நம்மளுக்கு பயன்படுதுங்க. ஃபஸ்ட்டு வேர் பார்த்திங்கன்னா மண் அரிப்பை தடுக்குது, நிலத்தடி நீரை வந்து சேமிக்குது. அது மட்டும் இல்லைங்க, தண்டு பார்த்திங்கன்னா தண்டில் வந்து கைவினை பொருட்கள் செய்யலாம். அதாவது மரம் இறந்த பிறகு அதோட தண்டுகள் எடுத்து உலைக்கை செய்கிறாங்க, மரம் அறுத்து அதை வச்சுக்கிறாங்க. அதோட இலைகள் அதாவது பனை ஓலை பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கைவினை பொருட்கள் செய்ய பயன்படுது. கூடை பின்னுறாங்க அதில். அந்த மாதிரி எல்லாமே பயன்படுது. பழம் பார்த்திங்கன்னா அஃப்கோர்ஸ் நம்மளுக்கு வந்து நுங்கு பழம் அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பனம்பழம் கொட்டையை பொச்சு வச்சா கிழங்கு வருது, பனங்கிழங்கு வருது, எல்லா பாகங்களும் பயன்படுது. அது மட்டும் இல்லைங்க, CO2 வந்து அப்சர்வ் பண்ணி நம்மளுக்கு ஆக்சிஜனை பனைமரம் தருது. அதனால் நம்ம பனைமரம் வந்து எல்லோரும் வளர்க்கலாம். அட்லீஸ்ட் வளர்க்க முடியலனாலும் அதோட விதைகளை அங்கங்கே புதைச்சி வைக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.